வெல்கம் டு ஆல் இன் ஒன். இன்றைக்கி நம்ம வின்டருக்கு ஒரு ட்ரிங்க் ஒன்று ரெடி பண்ணலாம், கோல்டு காஃப்காக. அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து 1/2 கிளாஸ் பால், க்ரஷ்டு பெப்பரு, க்ரஷ்டு ஜீரா, ஜிஞ்சர், அப்புறம் வந்து கொஞ்சோண்டு டர்மரிக் பவுட்ரு, கொஞ்சம் காரமாக இருக்குன்றதுனால ஒரு ஸ்பூன் ஹனி. இது மட்டும் தான் தேவை. ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சுட்டு பாலை ஊற்றிட்டு அதுக்கு ஈக்குவலாக தண்ணி ஊற்றிக்கணும். மாட்டுப்பால் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் பாலில் ஒரு கொதி வந்த பிற்பாடு இதெல்லாம் போடணும். இன்கேஸ் நீங்கள் பேக்கெட் பால் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் டைரெக்டாகவே வந்து எல்லா இன்க்ரீடியன்ஸும் ஆட் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி வந்து பேக்கெட் பால் தான் யூஸ் பண்ணுறேன், அதனால நான் ஆஸ் இட் இஸ் எல்லாமே ஆட் பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு பெப்பர் போட்டுக்கிறேன், சும்மா க்ரஷ் பண்ண ஜீரா, அப்புறமா ஜிஞ்சர். இது நல்லா கொதிக்கணும். இப்போது பால் எவ்வளோ ஊற்றணுமோ அந்தளவுக்கு மறுபடியும் பால் வரணும், அந்தளவுக்கு கொதிக்க விடணும். நல்லா கொதிச்சுட்டு இருக்கும்போது டர்மரிக் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து எடுத்து வச்சுருக்க டர்மரிக் பவுடரும் போட்டுடணும். போட்டுட்டு நல்ல பால் நல்லா சுண்டி வரணும், நல்ல பாயிலாக அது ஹாஃப் குவான்டிட்டி வரணும். இது ரொம்ப நல்லது, நெஞ்சு சளி. டர்மரிக் ரொம்ப நல்லது இல்லை, கோல்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி பெப்பரும் கோல்டு காஃபு, அதான் எல்லாருக்குமே இப்போ வந்து நெஞ்சு சளி ரொம்ப சீக்கிரமாக பிடிச்சிடுது இந்த கிளைமேட்டுக்கு. அது இது யூஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா நைட்டில் வந்து குடிக்கணும். இது நைட்டில் குடிச்சிட்டு படுத்திங்கன்னா நல்ல தூக்கம் வரும். இது ரொம்ப நல்லது, நல்ல ட்ரிங்க், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஸ்டேஜில் அடுப்பை அணைச்சிட்டு இதை ஃபில்ட்ரு பண்ணிக்கணும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக ஹனி ஆட் பண்ணிக்கணும். ஹனி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே குடிச்சிடணும். இந்த ட்ரிங்க் வந்து சின்ன குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம், ஒரு 5-6 இயர்ஸ்லேருந்து குடிக்கலாம், பெரியவங்க வரைக்கும் குடிக்கலாம். ஹனி ரொம்ப நல்லது காஃப்க்கெல்லாம். இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுவும் இந்த வின்டர் கிளைமேட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது பக்கத்தில் இருக்க பெல்லை அமுத்துங்க.